அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைபா எலக்ட்ரிக்கல் ஃபேன் பற்றி தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். என்ன ஃபேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரிக்கல் சீலிங் ஃபேனு. நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு ஃபேன் தான். இது எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 900 ரூபாய் தான் இந்த ஃபேனோட ரேட்டு. பட் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வரைக்கும் டெலிவரி சார்ஜ் போடுறாங்க. அது மொத்தம் உங்களுக்கு ஒரு 1050 இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஆயிரும். இந்த ஃபேனை தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இது எப்படி இருக்குது, இதோட ரிவ்யூ டெஸ்டிங் எல்லாமே பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு 6 மணிக்கு சாயங்காலம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் உங்கள் ஃபோனுக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் எனக்கு கைக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 நாள் டைம் எடுத்துக்கிச்சு. இது வந்து எனக்கு ரீச் பண்ணேன். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட் லேயரை வந்து இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா பேக்கிங்லாம் பக்காவாக இருக்குது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இது வந்து ஒரு கம்பெனியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கம்பெனி கிடையாது. இது வந்து ஒரு அசம்பிள் பண்ணது தான். பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டி தராங்க, அதாவது வாரண்டி தராங்க. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி. ஓகே, இதோட ஷிப்பிங் அட்ரஸ் எங்கேன்னு பார்த்து சொல்லிடுறேன். அக்கை சேல்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. நியூ டெல்லியிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா ஷிப் பண்ணியிருக்காங்க. நம்ம அட்ரஸுக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட் சொல்லியிருக்காங்க, 1029 ருபீஸ்னு கரெக்டாக போட்டிருக்காங்க. பில் வச்சே ஒட்டி கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்போ வந்து நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 டேஸ் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது ரிட்டர்ன் பாலிசி இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இந்த ஃபேன் பிடிக்கலன்னா நீங்கள் 10 டேஸ்க்குள்ள நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷன் இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா பேக்கிங்கில் பக்கா சேஃபாக கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து ஃபேன் வந்து லோக்கல் ஷாப்பில் வாங்கிக்கலாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும். கண்டிப்பாக 1500லேருந்து 2000 ரவுண்ட் ஆகும். நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. இதோட பை லிங்க் பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி பை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கும். அமேசான் பேயில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த லிங்க் யூஸ் பண்ணி பை பண்ணுறக்காட்டி உங்களுக்கு கேஷ்பேக் வரும். ஓகே, இப்போ வந்து இது எங்கேருந்து அன்பாக்ஸ் பண்ணுறது தான் எனக்கு கேள்வி. ஆனால் எல்லா பக்கமும் ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டோம். இதை வந்து இப்போ நான் எடுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த விங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது டோட்டலாக உங்களுக்கு தெரியும் 3 விங்ஸ் தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. இதோட எத்தனை வாட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 60 வாட்ஸில் இது யூஸ் பண்ணுறது. வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா எப்பயும் 230 250 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஓகே, இப்போ வந்து இதோட ஆர்பிஎம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ஆர்பிஎம் ஸ்பீடில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் ரொட்டேட் ஆகுது. ஓகே, டன், சூப்பராக இருக்குது. இதோட கம்பெனி எதாவது சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா எல்வின் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. பட் வந்து நமக்கு கொடுக்குறப்ப அப்படி சொல்லலை. இதை போட்டிருக்காங்க, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாக்ஸில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு சொல்லிடுறேன். டபுள் பெல் பியரிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேரிங் வந்து டபுள் பெல், 1 இயர் வாரண்ட்டி, அட்ராக்டிவ் டிசைன், லோ நாய்ஸ் ஆப்ரேஷன், சவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா காப்பர் வைண்டிங் கிடையாது. அதாவது வந்து கம்பி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து காப்பரில் யூஸ் பண்ணுவாங்க, அது கிடையாது. இதில் வந்து ஃபுல்லாகவே அலுமினியம் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ வந்து இதில் வேறு எதுவும் சொல்லலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். தட்ஸ் ஆல். வேறு எதுவும் இதில் எதுவுமே மென்ஷன் பண்ணல, ப்ரைஸோ இல்லை எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஓகே, இப்போ வந்து இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, வேறு எதுவும் இதில் அந்தளவுக்கு சொல்லலை. இது என்ன கலர் அப்படின்னா, நான் ப்ரௌன் கலரில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் என்ன கலரில் சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. கரெக்டாக ஓப்பன் பண்ணலாம். சும்மா பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு செட்டு வந்துருக்கு. அப்படியே பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ பேக்குன்னு நினைக்கிறேன். அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த 2 டாப்பு அதுவும் வந்திருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபேன் வந்திருக்கு. ஓகே, பார்த்திங்கன்னா ஃபேனும் வந்துருச்சு. ஓகே, இந்த பாக்ஸ்லாம் எடுத்து வச்சிடலாம், தேவைப்படாது. ஓகே, டன். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனோட ஆக்சசரிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, டன். இதில் தான் கொடுத்துருக்காங்க. இது எனக்கு தேவைப்படாதுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இதோட ஃபேன் வந்து வெளியே விங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துருவோம். ஓகே, டன். பார்த்தீங்கன்னா ஃபேன் விங்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. எல்லாமே சூப்பர் பக்கவாக இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருக்காங்க, இது வந்து எல்வின் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, மேபி இதில் டைட்டிலையும் நான் மென்ஷன் பண்ணிட்டேன் இந்த கம்பெனி பேர். இது வந்து கம்பெனியில் தான் நினச்சேன், பட் வந்து இது ஒரு கம்பெனியாக இருக்குது. வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 40 வாட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து டைட்டிலில் வந்து 60 வாட்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் வந்து 300 ஆர்பிஎம் இருக்குது. ஓகே, எல்லாமே சூப்பரான டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. கெப்பாசிட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க, எதுவுமே மிஸ் பண்ணல. கரெக்டாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனில் இருக்குது, கோல்டன் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க இங்கே உள் டாப்பில். ஓகே, அதுவுமே சூப்பராக தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் கொடுத்துருக்காங்க இப்படி மேலே கரெக்டாக போகிறதுக்கு. ஸ்க்ரூ பேக் எல்லாமே கொடுத்துட்டாங்க, பக்காவாக இருக்குது. ஓகே, வேறு இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த விங்ஸை பார்ப்போம். விங்ஸோட டிசைன் அப்படி எப்படி இருக்குது என்னதுன்னு.
விங்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பட் இதில் வந்து மேபி உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒரு 1000 ரூபாய்க்கு தேவையான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. பெருசாக இல்லைனாலும் ஓகே, ஒத்துக்கலாம், தப்பு இல்லை. மற்றபடி இதோட ஸ்க்ரூஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். ஓகே, எல்லாமே ஸ்க்ரூஸும் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஓகே டன். இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தலாம், இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு எல்லாமே செக் பண்ணி இப்போ வந்து ஒரு ட்ரையல் பார்க்கலாம் எப்படி ஓடுதுன்னு. பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோவில் வந்து இந்த எல்வின் ஃபேனை வந்து ஃபுல்லாகவே அன்பாக்ஸ் பண்ணி இது எப்படி ஒர்க் ஆகுது எல்லாமே செக் பண்ணியாச்சு, அசம்பிள் பண்ணி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ, பீஸ் அவுட்.